ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மீன் குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா வளர்ப்பு மீன் சொல்லுவாங்க. வளர்ப்பு மீன்லேயே வவ்வால் மீன் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மீன் குழம்பு மாங்காய் போட்டு செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் மீன் குழம்பு செய்ய சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லெண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக தாளிப்புக்கு சேர்க்குறது சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா பொரியட்டும். முழுசாக போட்டிருந்தாலும் போடுங்க, இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா மசியணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். இது தனி மிளகாய் பொடி நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நான் புளி கரைச்சல் வடித்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தனி மிளகாத்தூள் வேண்டானாலும் நீங்கள் நார்மலாக அந்த மசாலில் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு மிச்சத்தை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இந்த புளி கரைச்சலோட. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்து தண்ணிலாம் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடைசியாக தான் சேர்ப்பாங்க. முன்னாடியே சேர்த்தா குழஞ்சிரும்னு சொல்லுவாங்க. நான் இப்போ சேர்த்தது பார்த்திங்கன்னா நான் எப்படி சேர்த்தனோ அதே மாதிரி இருந்துச்சு மாங்காய். ஆனால் நல்லா வெந்தும் இருந்துச்சு, குழஞ்செலாம் போகலை. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துட்டோன்னா நல்லா உப்பு காரம்லாம் ஊறி நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த கலவையை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். இது பழைய புளிங்கிறதுனால குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் கொஞ்சம் பிளாக்காக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக காரத்துக்கு மிளகா பொடியும் அதுக்கப்புறம் தனியாத்தூளும் சேர்த்துருக்கேன். எனக்கு காரம் பத்தலைன்றதுக்காக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு நல்லா கொதிக்கணும். அதுக்கு நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சலசலன்னு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை புளி சேர்த்தோம் இல்லையா, அதோடைய பச்சை வாடெல்லாம் போயிட்டு நமக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம சேர்த்த மாங்காய்லாம் கூட ஒரு ½ பாயில்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மீன் பீசஸ் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் குழம்புல தலை, அதுக்கப்புறம் வால் பகுதி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாஸாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நான் குழம்புக்கு சேர்க்குறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குழம்பு கொதிக்கும்போது நம்ம சிம் பண்ணிட்டு தான் மீனெல்லாம் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மீனை சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா மீனையும் குழம்புல சேர்த்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மீன் கிடச்சதுன்னா வாங்கி சமைச்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
குழம்பு வந்து நம்ம அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்றத விட மறுநாள் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ. பாய்.